வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் ரமணன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னா, சப்ஸ்கிரைபருடைய கொஷின் தான். என்ன கேட்டிருந்தாங்க அப்படின்னா, ஒரு டேபிள் ஃபேனில் அது வந்து எப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட டைமில் பார்த்தீங்கன்னா ஆஃப் ஆயிடுது அப்படின்றாங்க. ஓடிட்டே இருக்குது, ஒரு 10 மினிட்ஸ் கழிச்சு ஹீட் ஆச்சு அப்படின்னா ஆஃப் ஆயிடுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கு என்னென்ன காரணங்கள் இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்துட்டு, ஒரு ஃபேன் வந்து கண்டினியூஸாக ஓடிட்டுருக்கும்போது சடனாக வந்து ஆஃப் ஆகுது அப்படின்னா, சடனாக மீன்ஸ் திடீர்னு பார்த்திங்கன்னா ஆஃப் ஆகுது. அதாவது வைப்ரேஷன் சவுண்டில் ஆஃப் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா திரும்பவும் நம்ம ஃபேனை ஆஃப் பண்ணிட்டு போட்டால் திரும்பவும் வந்து மோட்டர் ஸ்டார்ட் ஆகும். ஆனால் திரும்பவும் பார்த்திங்கன்னா ஒரு பர்டிகுலர் பீரியடில் வந்து திரும்பவும் வந்து ஆஃப் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கும். ஸோ அது ஒரு ஃபால்ட் இருக்கும். உடனே பார்த்திங்கன்னா ஒரு சிலது ஆஃப் ஆகி நின்றும். இதே மாதிரி இன்னொரு கம்ப்ளைண்ட் இருக்குது, 2 கம்ப்ளைண்ட் இருக்குது. அந்த 2 கம்ப்ளைண்ட்டு என்ன அப்படிங்கிறத ப்ரீஃபாக பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு கம்ப்ளைண்ட் என்னவாக இருக்கும் அப்படின்னா, புஷ்ஷு கம்ப்ளைண்ட்டாக இருக்கும். அதாவது புஷ்ஷும் ஷாஃப்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா தேய்மானம் இருக்கும். ஸோ ஓடிட்டே இருக்கும். திடீர்னு பார்த்திங்கன்னா அது டைட்டாக பிடிச்சி நின்றுக்கும். திரும்பவும் பார்த்திங்கன்னா நம்ம ஒரு சிலது பார்த்திங்கன்னா கையில் சுற்றி விட்டா சுற்றுற மாதிரி இருக்கும். ஆனால் திரும்ப வந்து ஓடாது. அது எதனால் அப்படின்னா, புஷ் வந்து ஷேக் இருந்தது அப்படின்னா மேக்னெட்டிக் ஃபீல்டில் உருவாக்கக்கூடிய அந்த மேக்னெட்டிக் ஃப்ளக்ஸ் வந்து என்ன ஆகும்னா, எந்த சைடு வந்து ஈஸியாக பக்கமாக இருக்கோ அந்த சைடு, அதாவது புஷு தேய்மானம் எந்த சைடு இருக்கோ அந்த அந்த பக்கமாக வந்து ஈஸியாக போயிட்டு அந்த ரோட்டாரானது மேக்னெட்டு கூட அலைன்மெண்ட் ஆகி ஒட்டிக்குது. ஸோ அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, மோட்ரு வந்து ஒரு சைடில் மட்டும் மேக்னெட் ஃபீல்டு அதிகமாக இருக்கிறனால அந்த ரோட்டாரானது பார்த்திங்கன்னா அந்த ஃபீல்டில் ஒரு சைடில் மட்டும் நல்லா வந்து ஈர்த்து நல்லா இழுத்து ஒட்டிக்குது. ஸோ அதனால் என்ன ஆகும்னா, மோட்டார் வந்து ரன் பண்ண முடியாமல் அது வந்து வைப்ரேஷனுடைய ஸ்டாப் ஆகி அப்படியே நிற்கும். ஸோ இது ஒரு காரணம் வந்து இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா, நான் ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன். மோட்டார் வந்து தண்ணி மோட்டார் வந்து டவுட் கேட்டிருந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு. அதே கான்செப்டில் தான் இதில் ஓவர்லோடு தெர்மல் ஃபியூஸ்ன்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. அதாவது ஓவர்லோடு தெர்மல் அது வந்து எப்படின்னா, அந்த ஹீட் அதிகமாச்சு அப்படின்னா கட் ஆஃப் பண்ணுற மாதிரி பைமெட்டாலிக் ஸ்ட்ரிப்புன்னு சொல்லிட்டு கூட போன இதில் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதுவும் உண்மை தான். அது வந்து பைமெட்டாலிக் ஸ்ட்ரிப் அப்படி தான். எக்ஸாம்பிளுக்கு பார்த்தோம் அப்படின்னா, அயன் பாக்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா பைமெட்டாலிக் ஸ்ட்ரிப் இருக்கும். அதை யூஸ் பண்ணி என்ன ஆகுது அப்படின்னா, ஓவர் ஹீட் ஆச்சு அப்படின்னா நம்ம வந்து அந்த ஸ்விட்ச் வந்து பெண்ட் ஆகும். அதாவது அந்த ஸ்ட்ரிப் வந்து பெண்ட் ஆகும்போது என்ன ஆகுதுன்னா, கான்டாக்ட் வந்து டிஸ்கனெக்ட் ஆகும். ஸோ அதே மாதிரி கான்செப்டில் தான் இதில் வந்து தெர்மல் ஃபியூஸ் வந்து யூஸ் பண்ணி ஓவராக ஹீட் ஆச்சு அப்படின்னா நாம் மோட்டரை ரன் பண்ணாமல் மோட்டரை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு அந்த ஃபியூஸ் வந்து யூஸ் ஆகுது. ஓகே ப்ரோ, அதுக்கு இதுக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு கேட்குறீங்களா? கண்டிப்பாக வந்து அந்த ஃபியூஸ் வந்துட்டு ஓப்பன் ஆயிடுச்சு அப்படின்னா மோட்டர் வந்து ரன் ஆகாது. திரும்பவும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேரம் கழித்து ரன் ஆகும். இதே மாதிரி கான்செப்டில் வந்து நிறையா மோட்டார்ஸ் வந்து இருக்குது. ஸோ இந்த கான்செப்ட் படி பார்த்தீங்க அப்படின்னா, இந்த கம்பெனி ஃபேன்லாம் பார்த்தீங்கன்னா இந்த தெர்மிஸ்டர் வந்து யூஸ் பண்ணுவாங்க, தெர்மல் ஃபியூஸ். ஸோ இந்த ப்ராப்ளம் இருந்தாலும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து மோட்டார் வந்து ரன் ஆகாது, விட்டு விட்டு ஓடும். எதனால் அப்படின்னா, ஓவர் ஹீட் ஆகுது. ஓவர் ஹீட் ஆச்சு. எதனால் ஹீட் ஆகுது அப்படின்னா, காயில் வந்து எதாவது ஷார்ட் இருக்கலாம். ஸோ ஓவர் ஆம்ஸ் எடுத்ததுன்னா இந்த ப்ராப்ளம் வரக்கூடும். அந்த ப்ராப்ளம் வந்துச்சுன்னா மோட்டர் வந்து ஹீட் ஆறின பிறகு தான் வந்து மோட்டர் ரன் ஆக ஆரம்பிக்கும். மேக்ஸிமம் டேபிள் ஃபேனை பொறுத்த வரைக்கும் அந்த தெர்மிஸ்டரை ஓப்பன் ஆயிடுச்சு அப்படின்னா ஃபுல்லாக வந்து அதை ஸ்டார்ட் பண்ணிவிட்டு தான் நம்ம திரும்ப வந்து மோட்டரை வந்து ஸ்டார்ட் பண்ண முடியும். அதுக்கு முன்னாடி என்ன கம்ப்ளைண்ட் இருக்கிறது அப்படிங்கிறத ரெக்டிஃபை பண்ணிவிட்டு தான் ஸ்டார்ட் பண்ணணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பக்கத்தில் இருக்கிற அந்த பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் ஒரு நல்ல தகவலை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.